ஆண்டவரும் உலக ரட்சகருமாக இயேசுவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். கடந்த வாரம் முழுவதும் கர்த்தர் நம்மை தன்னுடைய வல்லமையான கரங்களினாலே எடுத்து பயன்படுத்தினார், ஆசீர்வதித்தார். ஒரு நன்மைகளை கூட குறை வைக்காதபடி நம்ம கூடவே இருந்து நேர்த்தியாக்கி நடத்தி கொடுத்தார். அந்த தேவனை நாம் ஸ்தோத்தரிப்போம். நம் கண்களை மூடி நம் ஆண்டவர் நோக்கி பார்ப்போமா? எல்லாரும் ஒரு விசையாய் தேவ சமுதல் வெறுமையாக்குவோம். பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, கடந்த வாரம் முழுவதும் எங்களோடு கூட இருந்த தயவுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் கையிட்டு செய்த ஒவ்வொரு காரியத்தையும் நீங்க ஆசீர்வதித்தீங்க, எங்களுடைய தேவைகளை எல்லாம் சந்திச்சீங்க, எங்களோடு கூடவே வந்தீங்க. எங்களுடைய வாழ்க்கையில உற்ற துணையாயிருந்து ஊன்றுகோலாயிருந்து ஒவ்வொரு காரியத்திலும் நீர் முன்னின்று வழிநடத்தி கொடுத்த கிருபைக்காய் நாங்களுமே ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வாரத்திலும் உம்முடைய நாம மகிமைக்கென்று நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும். பாடி துதித்து உம்முடைய நாமத்தை ஹல்லேலூயா புகழ எங்களுக்கு கர்த்தர் கிருபை செய்தருளுவீராக. தொடர்ந்து எங்களோடு பேசும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நம் சில பாடல்களை பாடி நாம் ஆண்டவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். நமக்கு தெரிந்த ஆமென் ஒரு சில பாடல்களை பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவர் நோக்கி பார்த்து சொல்லுவோமா, என்ன நான் செய்யணும் சொல்லுங்கப்பா, நான் கீழ்ப்படிய போறேன், நான் இன்றைய முதல் நான் செயல்பட போறேன் என்று சொல்லி பாடி நம் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? Praise the Lord. என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா, என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா, நான் கீழ்ப்படிவேன் இன்றே செயல்படுவேன், நான் கீழ்ப்படிவேன் இன்றே செயல்படுவேன், இனி வாழ்ந்து காட்டுவேன் என்ன நம்புங்கப்பா, இனி வாழ்ந்து காட்டுவேன் என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, இனி வாழ்ந்து காட்டுவேன் என்ன நம்புங்கப்பா, இனி வாழ்ந்து காட்டுவேன் என்ன நம்புங்கப்பா. முள்செடியில் பக்தன் மோசேக்கு தரிசனம் தரவில்லையா? கர்மேல் தீர்க்கன் எலியாவிற்கு வல்லமை தரவில்லையா? களத்தினிலே வந்த கிதியோனுக்கு வார்த்தைகள் தரவில்லையா? உன் பாதம் வந்து நிற்கும்படி எனக்கு பதில் ஒன்றுமே இல்லையா? உன் பாதம் வந்து நிற்கும்படி எனக்கு பதில் ஒன்றுமே இல்லையா? என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா, என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா, நான் கீழ்ப்படிவேன் இன்றே செயல்படுவேன், நான் கீழ்ப்படிவேன் இன்றே செயல்படுவேன், இனி வாழ்ந்து காட்டுவேன் எங்களை நம்புங்கப்பா, இனி வாழ்ந்து காட்டுவேன் எங்களை நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா. சொல்லுங்க எல்லாரும் சொல்லுவோம், என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்க. இவ்வளவு நாட்களை என்ன நம்பி ஒரு பொறுப்பு கூட கொடுக்கல, கொடுத்த பொறுப்பை உண்மையாய் செய்யல, இனிமேல் உண்மையாய் உம்முடைய நாமத்துக்கு மகிமையாய் வாழ்வேன் என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, இனி வாழ்ந்து காட்டுவேன் என்ன நம்புங்கப்பா. யுத்த வீரன் கனம் ஜோஷுவாவிற்கு சூரியன் நிற்கவில்லையா? கூழாங்கலினால் சின்ன தாவீது கோலியாத்தை வீழ்த்தவில்லையா? செங்கடலில் ஜனம் இஸ்ரவேலுக்காய் பாதை திறக்கவில்லையா? காத்திருக்கும் அந்த அடியேனுக்கு பதில் சொல்ல மாட்டீரா? காத்திருக்கும் அந்த அடியேனுக்கு பதில் சொல்ல மாட்டீரா? என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா, என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா, நான் கீழ்ப்படிவேன் இன்றே செயல்
வாழ்ந்து காட்டுவேன் என்ன நம்புங்கப்பா, இனி வாழ்ந்து காட்டுவேன் என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, எங்களை நம்புங்கப்பா, இன்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, இனி வாழ்ந்து காட்டுவேன் என்ன நம்புங்கப்பா, இனி வாழ்ந்து காட்டுவேன் என்ன நம்புங்கப்பா. ஹல்லேலூயா. எல்லாரும் ஆண்டவருடைய நாமத்தை மயப்படுத்துவோமா? சேர்ந்து பாடி என்ன நம்புங்க ஆண்டவரே, நம்புங்க ஆண்டவரே. அன்றைக்கு யுத்த வீரன் கான ஜோஷுவாவுக்கு மட்டும்தான சூரியன் நிற்கும், இன்றைக்கு என் வார்த்தைக்கு சூரியன் நிற்கும். ஆண்டவரே நீர் என்னோடு கூட இருக்கிறீரப்பா, நீர் என்னை கொண்டு பெரிய காரியங்களை இதுவரைக்கும் செய்து வருகிறீர். ஆமென். என்னை நம்புங்க, என்ன நம்புங்க. அவரை நோக்கி பார்த்து சொல்லுங்க, ஏன் சோர்ந்து போயிருக்கிறீங்க, ஏன் உடைந்து போயிருக்கிறீங்க? ஒரு நாள் உடைந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. சர்வ வல்லமை படைத்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நமக்கு யாவையும் செய்து முடிப்பார். என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, இனி வாழ்ந்து காட்டுவேன் என்ன நம்புங்கப்பா, இனி வாழ்ந்து காட்டுவேன் என்ன நம்புங்கப்பா. முள் செடியில் பக்தன் மோசேக்கு தரிசனம் தரவில்லையா? கர்மேல் தீர்க்கன் எலியாவிற்கு வல்லமை தரவில்லையா? களத்தினிலே வந்த கிதியோனுக்கு வார்த்தைகள் தரவில்லையா? பாதம் வந்து நிற்கும்படி எனக்கு பதில் ஒன்றுமே இல்லையா? உங்க பாதம் வந்து நிற்கும்படி எனக்கு பதில் ஒன்றுமே இல்லையா? என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா. கேளுங்க. ஆண்டவர் பார்த்து, ஆண்டவரே நான் என்ன செய்யணும் ஆண்டவரே, நான் என்ன செய்யணும் ஆண்டவரே, தேசத்துக்காக நான் என்ன செய்யணும், திருச்சபைக்காக நான் என்ன செய்யணும், உங்க நாம மகிமைக்கு நான் என்ன செய்யணும்? செய்யாமல் தூர போன காரியங்களை ஒரு விஷயம் மறந்து மன்னியும் ஆண்டவரே. இனி உங்க என்ன ஓட விரும்புகிறேன். இனி வாழ்ந்து காட்டுவேன் என்ன நம்புங்கப்பா, இனி வாழ்ந்து காட்டுவேன் என்ன நம்புங்கப்பா. களிமண்ணையும் ஒரு கருவியாக்கி உமக்கென பாட வைத்தே, களிமண்ணையும் ஒரு கருவியாக்கி உமக்கென பாட வைத்தேன். துதிகன மகிமை உமக்குத்தான், துதியும் புகழ்ச்சியும் உமக்குத்தான், துதிகன மகிமை உமக்குத்தான், துதியும் புகழ்ச்சியும் உமக்குத்தான். களிமண்ணையும் ஒரு கருவியாக்கி உமக்கென பாட வைத்தேன். இந்த களிமண்ணையும் ஒரு கருவியாக்கி உமக்கென பாட வைத்தேன். ஒன்றுக்கும் உதவாத என்னை அழைத்தீர், உன்னத அன்பால் என்னை நேசித்தீர். ஒன்றுக்கும் உதவாத என்னை அழைத்தீர், உன்னத அன்பால் என்னை நேசித்தீர். ராஜாக்களாக மாற்றிவிட்டீர், ஆசாரியனாக மாற்றிவிட்டீர், ராஜாக்களாக மாற்றிவிட்டீர் ஐயா, ஆசாரியனாக மாற்றிவிட்டீர். துதிகன மகிமை உமக்குத்தான், துதியும் புகழ்ச்சியும் உமக்குத்தான், துதிகன மகிமை உமக்குத்தான், துதியும்
களிமண்ணையும் ஒரு கருவியாக்கி உமக்கென பாட வைத்தே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அதிசயமாய் என்னை நடத்துகிறீர், அற்புதமாய் என்னை நடத்துகிறீர். அதிசயமாய் என்னை நடத்துகிறீர், அற்புதமாய் என்னை நடத்துகிறீர். அதிசய கோயவனே ஸ்தோத்திரமையா, அற்புத நாயகனே ஸ்தோத்திரமையா. அதிசய கோயவனே ஸ்தோத்திரமையா, அற்புத நாயகனே ஸ்தோத்திரமையா. துதிகன மகிமை உமக்குத்தான், துதியும் புகழ்ச்சியும் உமக்குத்தான். சேர்ந்து பாடுங்க எல்லாரும் சேர்ந்து. துதிகன மகிமை உங்களுக்கு தான் ஆண்டவரே, என் துதியும் புகழ்ச்சி உங்களுக்கு தான் ஆண்டவரே. இந்த களிமண் ஒரு கருவியா மாத்தினீங்களே, உமக்கு பாட வச்சிருக்கிறீங்களே. சொல்லுங்க எல்லாரும் ஆண்டவர் பாத்துங்க. உமக்குத்தான் துதியும் புகழ்ச்சியும் உமக்குத்தான், களிமண்ணையோரு கருவியாக்கி உமக்கென பாட வைத்தே. களிமண்ணையோரு கருவியாக்கி உமக்கென பாட வைத்தே. உளையான சேற்றில் இருந்த என்னை மாறாத நேசத்தால் எடுத்தீரையா. உளையான சேற்றில் இருந்த என்னை மாறாத நேசத்தால் எடுத்தீரையா. அபிஷேகத்தால் என்னை நிறைத்து விட்டீர், அபிஷேக பாத்திரமா மாற்றி விட்டீர். அபிஷேகத்தால் என்னை நிறைத்து விட்டீர், அபிஷேக பாத்திரமாய் மாற்றி விட்டீர். சொல்லுங்க. துதிகன மகிமை உமக்குத்தான், துதியும் புகழ்ச்சியும் உமக்குத்தான். துதிகன மகிமை உங்களுக்குத்தான், துதியும் புகழ்ச்சியும் உமக்குத்தான். களிமண்ணையும் ஒரு கருவியாக்கி உமக்கென பாட வைத்தே. களிமண்ணையும் ஒரு கருவியாக்கி. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சேர்ந்து எல்லாரும் பாடுங்க. களிமண்ணையும் ஒரு கருவியாக்கி உமக்கென பாட வைத்தே. இந்த களிமண்ணை ஒரு கருவியா பயன்படுத்துகிறாரே. இந்த களிமண்ணை தன்னுடைய கரங்களில எடுத்தாரே, தன்னை போல மாற்றினாரே. இவன் என்னுடையவன், என் துதியை சொல்லி வருவான் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் என்னுடைய வார்த்தைக்காய், என்னுடைய ஆராதனைக்காய் அவர் நான் புகழ வேண்டும் என்று ஏங்கி ஏங்கி ஓடி வருகிறாரே. என்னை தேடி வந்த விந்தை என்பை என்ன சொல்லுவே. தந்தை போல ஏந்தி கொண்ட உம்மை விட்டு எங்க செல்லுவே. பாவி என்னை தேடி வந்த விந்தை என்பை என்ன சொல்லுவே. தந்தை போல ஏந்தி கொண்ட உம்மை விட்டு எங்க செல்லுவே. பாதம் ஒன்றே போதும் என் தேவனே, வாழ்வெல்லாம் உம் பாதம் காத்திருப்பேன். வாழ்வெல்லாம் உம்
பாதம் காத்திருப்பேன். வானங்களும் கொள்ளாத மாதேவனே, உம்மை நான் போற்றுவேன், வாயார வாழ்த்துவேன். உம்மை நான் போற்றுவேன், வாயார வாழ்த்துவேன். வாழ்வெல்லாம் உம் பாதம் காத்திருப்பேன். வாழ்வெல்லாம் உம் பாதம் காத்திருப்பேன். பலவீனன் என்னை தெற்ற பேலமுள்ள ஆவி தந்தீரே, ஒன்றுமற்ற என்னை காக்க தூதர் காவல் நாடும் தந்தீரே. சொல்லுங்களேன். பலவீனன் என்னை தெற்ற பேலமுள்ள ஆவி தந்தீரே, ஒன்றுமற்ற என்னை காக்க தூதர் காவல் நாடும் தந்தீரே. பாதம் ஒன்றே போதும் என் தேவனே, வாழ்வெல்லாம் உம் பாதம் காத்திருப்பேன். வாழ்வெல்லாம் உம் பாதம் காத்திருப்பேன். வானங்கள் கொள்ளாத மாதேவனே, உம்மை நான் போற்றுவேன், வாயார வாழ்த்துவேன். உம்மை நான் போற்றுவேன், வாயார வாழ்த்துவேன். வாழ்வெல்லாம் பாதம் காத்திருப்பேன். வாழ்வெல்லாம் உம் பாதம் காத்திருப்பேன். வானங்களும் கொள்ளாத மாதேவனே, உம்மை நான் போற்றுவேன், வாயார வாழ்த்துவேன். சொல்லுங்க. உம்மை நான் போற்றுவேன், வாயார வாழ்த்துவேன். வாழ்வெல்லாம் உம் பாதம் காத்திருப்பேன். வாழ்வெல்லாம் உம் பாதம் காத்திருப்பேன். வேத என்னை ஞானியாக்க பரிசுத்த வேதம் தந்தீரே, வாத என்னை அணுகாமல் ஜீவ பாதை நடத்தினீரே. வேத என்னை ஞானியாக்க பரிசுத்த வேதம் தந்தீரே, வாத என்னை அணுகாமல் ஜீவ பாதை நடத்தினீரே. பாதம் ஒன்றே போதும் என் தேவனே, வாழ்வெல்லாம் உம் பாதம் காத்திருப்பேன். வாழ்வெல்லாம் உம் பாதம் காத்திருப்பேன். வானங்களும் கொள்ளாத மாதேவனே, உம்மை நான் போற்றுவேன், வாயார வாழ்த்துவேன். உம்மை நான் போற்றுவேன், வாயார வாழ்த்துவேன். வாழ்வெல்லாம் உம் பாதம் காத்திருப்பேன். வாழ்வெல்லாம் காத்திருப்பேன். வாழ்வெல்லாம் உம் பாதம் காத்திருப்பேன். சொல்லுங்களேன். பாவி என்னை தேடி வந்தீங்களே, பாவி என்னை தேடி வந்தீங்களே, ஜீவ பாதை நடத்தினீங்களே, அந்த போல தூக்கி சுமந்தீங்களே. சொல்லுங்களேன். ஆண்டவர் பாது சொல்லுங்க. பாவி என்னை தேடி வந்த விந்தை என்பை என்ன சொல்லுவே, தந்தை போல ஏந்தி கொண்டு உம்மை விட்டு எங்கே செல்லுவே. பாவி என்னை தேடி வந்த விந்தை என்பை என்ன சொல்லுவே, தந்தை போல ஏந்தி கொண்டு உம்மை விட்டு எங்கே செல்லுவே. பாதம் ஒன்றே போதும் என் தேவனே, வாழ்வெல்லாம் உம் பாதம் காத்திருப்பேன். வாழ்வெல்லாம் உம் பாதம் காத்திருப்பேன். வாழ்வெல்லாம் உம் பாதம் காத்திருப்பேன். பலவீனன் என்னை தெற்ற பேலமுள்ள ஆவி தந்தீரே, ஒன்றுமற்ற என்னை காக்க தூதர் காவல் நாளும் தந்தீரே. பலவீனன் என்னை தெற்ற பேலமுள்ள ஆவி தந்தீரே, ஒன்றுமற்ற என்னை காக்க தூதர் காவல் நாளும் தந்தீரே. பாதம் ஒன்றே போதும் என் தேவனே, வாழ்வெல்லாம் உம் பாதம் காத்திருப்பேன். வாழ்வெல்லாம் உம் பாதம் காத்திருப்பேன். வானங்களும் கொள்ளாத மாதேவரே, உம்மை நான் போற்றுவேன்,
வாயார வாழ்த்துவேன், உம்மை நான் போற்றுவேன், வாயார வாழ்த்துவேன், வாழ்வெல்லாம் உம் பாதம் காத்திருப்பேன், வாழ்வெல்லாம் உம் பாதம் காத்திருப்பேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, ஆண்டவரே என் வாழ்வெல்லாம் அப்படி பாத்திர காத்திருப்பேன் ஆண்டவரே, என் வாழ்நாளெல்லாம் அப்படி பாத்திர காத்திருப்பேன் ஆண்டவரே. உலகத்துக்காய் ஓடினது போதும், உலகத்துக்காய் ஓடினது போதும், தேவைக்காய் ஓடினது போதும். இனி அமர்ந்திருந்து நீர் தேவன் என்று நான் அறிந்து கொள்ள வாஞ்சையாய் வந்திருக்கிறேன் ஆண்டவரே. சொல்லுங்க எல்லாரும், வாழ்வெல்லாம் உம் பாதம் காத்திருப்பேன், வாழ்வெல்லாம் உம் பாதம் காத்திருப்பேன், களிமண்ணையோரு கருவியாக்கே உமக்கென பாட வைத்தேன், களிமண்ணையோரு கருவியாக்கே உமக்கென பாட வைத்தேன், நான் கீழ்ப்படிவேன் என்றே செயல்படுவேன், நான் கீழ்ப்படிவேன் என்றே செயல்படுவேன், இனி வாழ்ந்து காட்டுவேன், என்ன நம்புங்கப்பா. சொல்லுங்க எல்லாரும், ஆண்டவரே என்ன நம்புங்க ஆண்டவரே, இதுவரைக்கும் உமக்காய் நான் வாழல, இனி நான் வாழ்ந்து காட்டுவேன், நம்புங்க நம்புங்க நம்புங்க, இனி வாழ்ந்து காட்டுவேன், என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா. அர்ப்பணிக்கலாமா எல்லாரும்? அப்படியும் முற்றிலுமாய் அப்படி அர்ப்பணிப்போமா? என்னை நம்புங்க ஆண்டவரே, என்னை நம்புங்க ஆண்டவரே, ஒரு விஷயம் அப்படியே தாழ்த்தி உங்களை என்னை நம்புங்கன்னு சொல்லி அர்ப்பணிங்க. ஆமென், அர்ப்பணிங்கன்னு சொல்லுங்க. நிச்சயமாய் ஹல்லேலூயா, கர்த்தருடைய வாழ்க்கையில் இறங்கி வந்து அற்புதங்களை செய்வார். என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, என்ன நம்புங்கப்பா, இனி உமக்காய் வாழ்ந்து காட்டுவே, என்ன நம்புங்கப்பா. தகப்பனே, இந்த நாள் வரைக்கும் உங்களை நடத்தினீங்களே, உலகத்தில் எத்தனையோ சேதங்கள், எத்தனையோ குறைவுகள், அரசாங்க அதிகாரிகளினாலே, தலைவர்களினாலே, மந்திரிமார்களினாலே, பிரதமர், முதன் மந்திரி, இப்படிப்பட்ட ஏனைய தலைவர்களினாலே என்ன செய்வதென்று தெரியாதபடி தவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அப்பா, உடைய பிள்ளைகளுடைய பாகத்துக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் நடக்க வேண்டிய வழி எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. நீங்க தானே சொன்னீங்க, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழி உனக்கு காட்டுவேன், உண்மையில் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்னீரேன். நாங்க எப்படி வாழ நீங்கள் சொல்லிக் கொடுங்க ஆண்டவரே, கற்றுக் கொடுங்க அப்பா. உடைய பாத்திரங்களை வெறுமையாக்குகிறோம், வெறுமையாக்குகிறோம். யாராவது நுகர்ந்து கொண்ட கிருபைக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து நீர் எங்களோடு பேசும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தொடர்ந்து நாம் அப்படியே ஆண்டுடைய வார்த்தைக்கு கடந்து செல்ல இருக்கிறோம். சர்வ வல்லமையுள்ள தேவன் நமது மத்தியில் இருக்கிறார். அப்படி வல்லமை நம்ம மத்தியில் உண்டு. அவர் நம்மை நேசிக்கிறார். இந்த உலகத்தினுடைய அதிகமாய் நேசிக்க ஒருவர் உண்டு என்று சொன்னால் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இந்த காலை வேளையில் ஒருவேளை உடைந்த உள்ளத்தோடு, கலங்கிய கண்களோடு, ஒருவேளை என்ன செய்வதென்று தெரியாதபடி பரிதவிப்போடு வந்து அமர்ந்து கொண்டிருக்கலாம். இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கலாம். ஒருவேளை ஏதாவது ஒரு உலக பிரகான காரியங்களை சிக்கி கொண்டாயா, ஒருவேளை பாவத்தில் விழுந்து விட்டாயா, அல்லது என்ன செய்வது, அடுத்த படி என்ன வைப்பது என்று சொல்லி கலங்கி நிற்கிறாயா? உன் பிள்ளைகளை குறித்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறேன், எதிர்காலத்தை குறித்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறேன், இந்த வியாதி எப்படி முடியுமோ என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறேன், என் பிள்ளையினுடைய திருமணத்தை நான் எப்படி நடத்துவது, என்னுடைய மகனுடைய எதிர்காலம் எப்படி அமையும், அல்லது அடுத்தது என்னுடைய வாழ்க்கையினுடைய தரம் எப்படி அமையும், எல்லாவற்றிலும் தோற்று போன நிலைமையில வந்திருக்கிறேன்னு சொல்லி கலங்கி இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கலாம். தேவன் ஒரு வார்த்தை சொல்லுகிறார், கண்டு உன்னை அழைத்த நான் ஒரு நாள் கைவிட மாட்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா. மலைகள் விலகவும்
பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போகும், என் கிருபை உன்னை விட்டு விலகாது. என்னுடைய கிருபை உன்னை விட்டு விலகாது. நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உனக்கு நான் யாவை செய்து முடிப்பேன். அல்லேலூயா. உன் பலவீனங்களை குறித்து மேன்மை பாராட்டாதே. உன் பலவீனங்களில என் பலன் பூரணமாய் விளங்கும். என் பலன் பூரணமாய் விளங்கும். இன்றைக்கு நாம் அல்லேலூயா ஆண்டுடைய வார்த்தைகளை கடந்து செல்லலாம். இன்றைக்கு கூட ஒரு வசனத்தை நாம் எடுத்து வாசிப்போம். நமக்கு தெரிந்த அறிந்த ஏற்கனவே பலமுறை வாசித்த வசனம் தான் எடுத்து வாசிக்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு எழுதுகிறதான ஒரு ஜீவனுள்ள ஒரு வார்த்தை. அது 1ஆம் அதிகாரம் 18வது வசனம். அந்த வசனத்தை நானே வாசிக்கிறேன். சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவனுடைய பலனாயிருக்கிறது. சிலுவையை பற்றி இருக்கிற உபதேசம், இன்றைக்கு சிலுவையின் உபதேசம் அநேகருக்கு கசப்பாய் இருக்கிறது. இன்றைக்கு சிலுவையின் உபதேசம் அநேகருடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ள முடியாத காரியமாய் இருக்கிறது. இன்றைக்கு வேதம் சொல்லுகிறது, பவுல் தெளிவாய் எழுதுகிறார், சிலுவையை பற்றி இருக்கிற உபதேசம் அது யார் யாரெல்லாம் கெட்டு போறாங்களோ அவங்களுக்கு அது பைத்தியமா தான் தெரியுமாமே. ஆனா ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு அது தேவனுடைய பலனாம், அது தேவாதி தேவனுடைய பலனாம். அதான் அழக வசனம் சொல்லுகிறது. ஆமென். பவுல் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்து முடிக்க எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி, பலத்திலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல ஆவியினாலே ஆகும் என்று நாம் வாசித்திருக்கிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய பலன் சிலுவையில இருக்கிறது. சிலுவையை பற்றி பார்க்கும் பொழுது சிலுவை ஒரு தண்டனைக்கு உரிய ஒரு சின்னம். சிலுவை ஆமென் ஒரே ஒரு மரமாயிருக்கக்கூடிய ஒரு கழு மரமாயிருக்கும். சில இடங்களில ஒரு பிளஸ் குறியை போல காணப்படும், சில இடங்களில பெருக்கல் குறியை போல காணப்படும். இது தண்டனையினுடைய சின்னம். இந்த சின்னம் ஆமென் இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு எழுகிற வரைக்கும் அது ஒரு தண்டனைக்குரிய ஒரு சின்னம். அந்த சின்னம் இயேசு கிறிஸ்து என்றைக்கு அந்த சிலுவையில தொங்கினாரோ அன்றைக்கு அந்த சின்னம் ஒரு மீட்பின் சின்னமாய் மாறினது. அந்த சின்னம் ஒரு ரட்சிப்புக்குரிய ஒரு சின்னமாய் மாறினது. அந்த சிலுவையில் தான் என் இயேசு மரித்தார். அந்த சிலுவையில் தான் உங்களுடைய என்னுடைய பாவங்களை எல்லாம் சுமந்து தீர்த்தார். அதைத்தான் பவுல் தெளிவாய் சொல்லுகிறார், சிலுவையை பற்றி இருக்கிற உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா. இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு, ரட்சிக்கப்படாதவர்களுக்கு என்ன சிலுவை, என்ன ஜெபம், என்ன ஆராதனை, எப்ப பார்த்தாலும் உபவாசம், எப்ப பார்த்தாலும் பாடல், துதி, ஆலயம், இப்படி சொல்லி கொண்டு நம்மளை கிண்டல் பண்ணி கொண்டே இருப்பாங்க. அவர்களுக்கு அது பைத்தியமாய் இருக்கிறது. ரட்சிக்கப்பட்டு இருக்கிற நமக்கோ எப்பொழுது ஆலயத்துக்கு போவோம், எப்பொழுது தேவனை தேடுவோம், எப்பொழுது அவரோடு உறவாடுவோம், எப்பொழுது காலை வேளையில அப்பாவுடைய முகத்தை பார்ப்போம் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு அந்த வாஞ்சை உண்டாகும். அதுதான் தேவனுடைய பலன். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு கூட எனக்கு அன்பான தேவ பிள்ளைகள், அந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை, ஆமென், தேவனுடைய பலன் ஆமென் உங்களை மூடும் என்று நீங்கள் விசுவாசியுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். சிலுவையினுடைய உபதேசம் ஆமென் நம்மை பலத்துக்குள்ளாய் வழி நடத்தும். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில அடிமைகளாக்கப்பட்டிருந்தார்கள். ஆமென். 430 வருடங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில அடிமைகளாயிருந்தார்கள். ஆமென். ஆண்டவர் இவர்களுடைய கூக்குரலை கேட்டார், கண்ணீரை கண்டார். இவர்கள் இரவு பகலும் ஆமென் படுகிற வேதனைகளை தேவன் அறிந்தார். எனவே அவருடைய சத்தத்தை கேட்டு ஆமென் மோசே என்கிற இரட்சகனை ஏற்படுத்தினார். மோசே அனுப்புகிறார். மோசே எகிப்தில பிறந்தவன், மோசே எகிப்தில வளர்ந்தவன். மோசே பார்வோனுடைய அரண்மனையில வில் வித்தை, சொல் வித்தை, கால் வித்தை, எல்லா வித்தைகளை கற்று தேர்ந்தவன். ஆமென், ஹல்லேலூயா. அவன் ஒரு எபிரேயனை அடிக்கிறதை ஒரு நாளிலே பார்த்த உடனே இவன் எகிப்தியனை கொன்று விட்டான். இந்த காரியம் தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றதாய் இருந்தது. காரணம் என்னவென்றால் ஆமென் ஹல்லேலூயா, தன்னுடைய பிள்ளைகளுக்காய் திறப்பில் நிற்க ஒரு மனிதன் இருக்கிறான் என்பதை அறிந்து கர்த்தர் அவனை அந்த எகிப்திலிருந்து
வெளியிலே கொண்டுட்டு வந்து மீண்டுமாய் 40 வருடங்கள் வனாந்தரத்துல கர்த்தர் பயிற்சி கொடுத்து 40வது வருடத்தினுடைய முடிவிலே அவனை முட்செடிகளுக்கு மத்தியிலே கர்த்தர் தரிசனமாகி அவனோடு பேசுகிறார். மோசே மோசே, நீ எகிப்துக்கு போ, என்னுடைய ஜனங்களை நீ ரட்சிக்க வேண்டும், என் ஜனங்களை நீ விடுதலையாக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். மோசே சொல்றார், ஐயோ நான் திக்குவாயன், மந்த புத்தி உள்ளவன், எனக்கு பேச தெரியாதுன்னு சொல்லி நீதான் போக வேண்டும், உன்னுடைய வாயாய் உன்னுடைய அண்ணன் ஆரோனை அனுப்புகிறேன் என்று சொல்லி கர்த்தர் அனுப்புகிறார். மீண்டும் எகிப்துக்கு போகிறார் மோசே. எகிப்தில் நடக்கிற காரியம் என்ன தெரியுமா? பார்வோன் அரண்மனைக்கு போகிறார். அரண்மனையில கர்த்தர் சொன்ன ஒவ்வொரு வாக்கு தத்தங்களையும் ஒவ்வொரு அற்புதங்களையும் செய்து காண்பிக்கிறார். பார்வோனோ மனம் இறங்கவே இல்லை. 10 வாதைகள் எகிப்தில நடக்கிறது. 10 வாதைகள் எகிப்தில பார்வோன் அரண்மனையில தேசத்தில நடக்கிறது. ஆனாலும் 10வது வாதை தலைச்சன் பிள்ளைகளோடு அல்லேலூயா எல்லாரையும் குன்று குவிக்கிறார். தன்னுடைய பிள்ளைகளாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உண்டாகிறது. அல்லேலூயா. ரத்தம் வருகிறது, தன்னுடைய பிள்ளைகளுக்கு அது பாதிப்பு கொண்டு வரல. வெட்டுக்கிளி வருகிறது, தன்னுடைய பிள்ளைகளுக்கு பாதிப்பை கொண்டுட்டு வரல. தவளை வருகிறது, தன்னுடைய பிள்ளைகளுக்கு பாதிப்பு வரல. தலைச்சன் பிள்ளைகள் சாகுறாங்க, தன்னுடைய பிள்ளைகளுக்கு பாதிப்பு வரல. ஆட்டுக்குட்டியுடைய ரத்தமானது நிலைக்கால்களிலே தெளிக்கப்பட்டது. அல்லேலூயா. ஒரு ரட்சிப்பு உண்டாகிறது. தன்னுடைய பிள்ளைகளை வேறு பிரித்து கொண்டு வருகிறார் ஆண்டவர். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு அது தேவனுடைய பலனாய் இருக்கிறது. மோசே கொண்டு தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்கிறார். அல்லேலூயா. நடத்தி வருகிறார், வனாந்தரத்தில் நடத்தி வருகிறார். ஒரு காலகட்டம் வருகிற பொழுது அல்லேலூயா ஸ்தோத்திரம். யாத்ராகம் 14ஆம் அதிகாரம் வருகின்ற பொழுது செங்கடலுக்கு முன்னாடி இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து நிற்கிறார்கள். செங்கடல் முன்னாடி நிலையான ஒரு பிரச்சனையாயிருக்கிறது. நிலையான ஒரு பிரச்சனையாயிருக்கிறது. பார்வோனுடைய சேனையோ துரத்தி கொண்டு வருகிறது. நிலையான பிரச்சனை ஒரு பக்கம், தொடர்ந்து வருகிற ஒரு பிரச்சனை. இப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் கலங்கி அழுகிறாங்க. மோசே மோசே, நாங்கள் என்ன செய்வது? எகிப்தில் எங்களுக்கு பிரேத குழி இல்லையா? வனாந்தரத்தில் கொன்று போடும்படியாய் அழைத்து வந்தாயா என்று சொல்லி மோசேக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறார்கள். ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் தான், இயேசுவின் தேவனை ஏற்றுக்கொண்ட ஜனங்கள் தான். எகிப்தில் இருக்கிற பொழுது 10 வாதைகளை தன்னுடைய வாழ்க்கையில் அனுமதிக்காதபடி அற்புதம் செய்த தேவனை மறந்தார்கள், முறுமுறுக்க ஆரம்பித்தார்கள். இப்பொழுது மோசே ஆண்டவருக்கு முன்பு போய் நிற்கிறான். ஆண்டவரே, நான் என்ன செய்வது? மோசே மோசே, உன் கையில் இருக்கிறது என்னப்பா? கோல். கடலுக்கு நேராய் நீட்டு. நிலையான பிரச்சனை முன்னாடி நிற்கிறது. தொடர்ந்து வருகிற பார்வோனுடைய சேனை, தொடர் பிரச்சனை. கலங்கி நிற்கிறார்கள் ஜனங்கள், பயந்து நிற்கிறார்கள் ஜனங்கள். இன்றைக்கு இந்த காலை வேளையில சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை வாழ்க்கையில் நிலையான பிரச்சனை முன்னாடி நிற்கிறதா? என்ன செய்வது என்று தெரியாதபடி கலங்கி நிற்கிறாயா? நிலையான பிரச்சனை, இது மாறவே மாறாது என்று சொல்லி கலங்கவே வேண்டாம், கலங்கவே வேண்டாம். அல்லேலூயா. இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அல்லேலூயா. நம்மை ரட்சிக்கும்படியாகவே அவர் நம்மோடு கூட வருகிறார். அவர் வாக்குத்தத்தம் கொடுத்து இருக்கிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவது விலை என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தில் வாசிக்கும் பொழுது இப்போதும் யாக்கோபே, உன்னை உருவாக்கினவரும் உன்னை சிருஷ்டித்தவருமாய் கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ ஆறுகளை கடக்கும் பொழுது நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா. அக்கினியிலே நடக்கும் பொழுது நீ வெந்து போக மாட்டேன். ஆறுகளை கடக்கும் பொழுது உன்மேல் புரளுவதில்லை. தேவன் எப்படி வாக்குத்தத்தம் கொடுத்து இருக்கிறார்? உன்னோடு கூட இருக்குன்னு சொன்ன கர்த்தர் நம்மோடு கூடவே இருக்கிறார். எனவே கலங்கவே வேண்டாம், நீங்க பயப்படவே வேண்டாம். நிலையான செங்கடல் பிரச்சனை முன்னாடி இருக்கிறதா? செங்கடல் பிரச்சனை இருக்கிறதா? இப்பொழுது ஆண்டவர் சொல்றாரு, மோசே உன் கரங்களை நீட்டு என்று சொல்லி மோசே கரங்களை நீட்டுகிறார், கோலை நீட்டுகிறார். செங்கடல் 2ஆய் பிளக்கிறது. எப்படி பிளக்குன்னு சொல்லி இவர்களுக்கு தெரியல, எப்படி போவோம் என்று சொல்லி தெரியல, என்ன நடக்கும் என்று தெரியல. ஆனால் பாருங்களேன், மோசே நீட்டின உடனே செங்கடல் 2ஆய் பிளக்கிறது. பிரச்சனை இவர்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுகிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா. இப்போ மோசே கரங்களை நீட்டின உடனே தண்ணீர் பிரச்சனையா இருந்தது, இந்த தண்ணீர் இப்பொழுது மதிலாய் மாறுகிறது இவர்களுக்கு. இன்னொரு பெரிய ஆச்சரியம் பாருங்க, இன்றைக்கு உலகத்துல எதையோ வைத்து மதில் கட்டுவாங்க. ஆனால் நம்ம ஆண்டவருடைய வல்லமை பாருங்க, எவ்வளவு அற்புதத்தை செய்கிறது. தண்ணீரிலே ஒரு மதிலை கட்டுகிற தேவன் நம்முடைய தேவன். தண்ணீர்ல ஒரு பெரிய மதிலை கட்டுகிறவர், அது பாதுகாப்பான மதிலை கட்டுகிறவர். 2 பக்கத்திலும் சமுத்திரம் மதிலாய் நிற்கிறது. உள்ள பிரச்சனை இருக்குது,
முதலை இருக்கிறது, திமிங்கலம் இருக்கிறது, இவ்வளவு உள்ள பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் உனக்கு ஒரு பாதுகாப்பாய் கர்த்தர் மதிலை உண்டு பண்ணினார். இஸ்ரவேல் ஜனங்கள் சந்தோஷமாய் கடந்து போறாங்க. இப்பொழுது திமிங்கலம் இவர்களை பாதிக்காது. ஆமென். முதலை இவர்களை கடிக்க முடியாது. மதில் போட்டவர் கர்த்தர், மதில் போட்டவர் கர்த்தர். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து அப்புறம் போன உடனே ஆமென், பார்வோனுடைய சேனை துரத்தி கொண்டு வருகிறது. நடுக்கடல் வரைக்கும் வந்து விட்டது. என்ன செய்வதென்று பயந்தார்கள் ஜனங்கள். பாருங்களேன், முன்னாடி போன தூதன் பின்னாக வந்து ஆமென் ஹல்லேலூயா இஸ்ரவேல் ஜனங்களையும் எகிப்துடைய சேனையும் ஒன்றோடு ஒன்று சேராதபடிக்கு பின்னாக வந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அப்படி என்று சொன்னால் முன்னும் பின்னும் நமக்கு பாதுகாப்பு கொடுக்கிற தேவன் நம்முடைய தேவன். இப்ப தண்ணீர் மதிலாய் மாறினது. தண்ணீர் இப்ப வழி விட்டது. இப்ப பார்வோனுடைய சேனை செங்கடலுக்கு நடுவாக வந்து விட்டது. இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு ஜனங்கள் கூட மீதி இல்லாதபடி செங்கடலை கடந்து விட்டார்கள். இப்பொழுது ஆண்டவர் சொல்றார், மோசே உன் கையில் இருக்கிற கோலை மீண்டும் சமுத்திரத்துக்கு நேராக நீட்டுங்கிறார். சமுத்திரத்துக்கு நேராய் நீட்டின உடனே பார்வோனுடைய சேனை அதே சமுத்திரத்திலே மாண்டு போனது. அல்லேலூயா சொல்லுங்களேன். சமுத்திரத்திலே மாண்டு போனது. ஒரே தண்ணீர் ரெண்டு வேலை செய்தது. தன் பிள்ளைகளை ரட்சிக்கப்பட்ட ஜனங்களுக்கு பாதுகாப்பை கொடுத்தது. ஆமீன். எகிப்தியர்களையோ அது கொன்று போட்டது. எகிப்தில் இருக்கிற பொழுது ஒரு கீழ்காற்றை அனுப்புகிறார். அந்த கீழ்காற்று ஆமீன் எகிப்து தேசம் முழுவதும் வெட்டுக்கிளிகளை கொண்டு வந்ததாம். கல் மழைக்கு தப்பினதை வெட்டுக்கிளிகள் தின்றது என்று வேதம் சொல்லுகிறது. கனிகளையும் காய்களையும் எகிப்து தேசத்திலே ஆமீன் ஒன்றை கூட இந்த வெட்டுக்கிளிகள் வெட்டு வைக்காதபடிக்கு எல்லாவற்றையும் நாசமாக்கி விட்டது. இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுக்கிறாங்க. என்னது, நாங்கள் எகிப்தில் இருக்கிற பொழுது ஆமீன் வெள்ளரிக்காய்களையும் கொம்மட்டி காய்களையும் கறிகளையும் சாப்பிட்டோம். அப்பதான் கர்த்தர் சொல்றாரு, காலை வேளையில ஒரு கீழ்காற்றை அனுப்புகிறார். ஒரு கீழ்காற்றை அனுப்புகிறார். அந்த கீழ்காற்று என்ன செய்கிறது? சமுத்திரத்திலிருந்து காடைகளை கொண்டு குவிக்கிறது. ஆமீன். ஒரு நாள் பிரயாண தூரமாய் ஆமீன் 3 அடி 4 அடி உயரத்துக்கு காடைகள் வந்து குமிகிறதா. ஒரே கீழ்காற்று ஆமீன் ஹல்லேலூயா ரட்சிக்கப்படாத எகிப்து ஜனங்களுக்கு வெட்டுக்கிளிகளை கொண்டு வந்து ஒன்றுமில்லாமல் செய்தது. ஒன்று பழம் இல்ல, இலை இல்ல, காய் இல்ல, கனி இல்ல, பூ இல்ல, ஒன்றுமில்லாமல் வெட்டுக்கிளிகள் ஆமீன் ஹல்லேலூயா எகிப்தில் இருக்க எல்லாவற்றையும் ஹல்லேலூயா பாழ்கடிக்க செய்து விட்டது. ஆனால் தன்னுடைய பிள்ளைகள், ரட்சிக்க பிள்ளைகள் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட உடனேயே, கதறின உடனேயே கர்த்தர் கடலிலிருந்து காடைகளை கொண்டுட்டு வருகிறார். கடல்ல காடை இருக்குமா? கடல் எங்கேயும் காடை வந்துச்சு? கடல்ல மீன் தான் இருக்கும். என்ன ஆச்சரியம் பாருங்க. அதுல கூட ஒரு அற்புதம். சமுத்திரத்திலிருந்து கர்த்தர் காடைகளை கொண்டு வந்தார். ஜனங்கள் இரவு பகல் என்று புசித்தார்கள். ஜனங்கள் திருப்தி அடையக்கூடிய அளவில் தேவன் என்ன பண்ணினார்? ஆமீன் போஷித்தார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, ஒரே ஒரு காற்று 2 வேலைகளை செய்கிறது. ஒன்று, எகிப்தில் இருக்கிற ஆமீன் ரட்சிக்கப்படாத ஜனங்களுடைய ஆமீன் வயல்களில் இருக்கிற எல்லாவித புல் பூண்டு காய்கனிகளை எல்லாம் ஒன்றுமில்லாமல் பண்ணினது. தன்னுடைய ஜனங்களுக்கு காடைகளை கொண்டு ஆசீர்வதித்தது. ஒரே காற்று 2 வேலைகளை செய்தது. அல்லேலூயா. ஒரே ஜலம் 2 வேலையை செய்தது. தன்னுடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை கொடுத்தது. ஆமீன் எகிப்தியரை கொன்று போட்டது. சத்தவர் அல்லேலூயா. பாருங்க, ஷாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்கிறவர்கள் ஆமீன் நேபுகாத்நேசர் வைத்த சிலையை வணங்க மாட்டேன் என்று சொல்லி ஆமீன் தேவனை நோக்கி எருசலேமை நோக்கி பார்த்தார்கள். ஆமீன் இரவு பகல் ஜெபித்தார்கள். நேபுகாத்நேசர் சொன்னார், ஆமீன் தேசத்திலே இந்த சிலையை வணங்காதவர்கள் ஆமீன் அக்கினியிலே போடப்படுவார்கள் என்று சொல்லி. அப்பொழுதுதான் ராஜாவுக்கு அறிவிக்கப்படுகிற, ராஜாவே ஆமீன் இஸ்ரவேல் தேசத்தில் கொண்டு வந்த ஆமீன் எபிரேயர்கள் ஆமீன் வணங்க மாட்டேன் என்று இருக்கிறார்கள். அவர்கள் தேவனை ஆராதிக்கிறார்கள். சொன்னே 7 மடங்கு அக்கினியை சூடாக்க என்று சொன்னார்கள். சூடாக்கினார்கள். நடந்த காரியம் என்ன? ஷாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களை தூக்கி அக்கினி சூளையில போட்டார்கள். ஒரு காரியம் பாருங்க, அக்கினி சுவாலையில போடும்படியை தூக்கி வீசப்பட்டவர்கள் அக்கினிக்குள்ளாய் உலாவினார்கள். தூக்கி வீசினவர்களோ இறந்து போனார்கள். அதே அக்கினி அவர்களை பட்சித்தது. ஒரே அக்கினி 2 வேலைகளை செய்கிறது. கர்த்தருக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை அந்த அக்கினி பட்சிக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அது பாதுகாப்பை கொடுக்கிறது. அல்லேலூயா. சத்தம் அல்லேலூயா. இந்த காலை வேளையில என் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளை, ரட்சிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அது பலனாய் மாறுகிறது. அது சந்தோஷத்தை கொண்டு வரக்கூடியதாய் இருக்கிறது. விடுதலை கொடுக்கக்கூடியதாய் இருக்கிறது. எருசலேம் வீதியில ஆமீன் ரத்தம் சொட்ட சொட்ட உங்களுடைய பாவத்துக்காய், என்னுடைய பாவத்துக்காய் ஆமீன் அல்லேலூயா சிலுவையில் அறைந்தார்கள். சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது வலது பக்கத்தில் ஒருவன், இடது பக்கத்தில் ஒருவனாய் ஆமீன் நாட்டப்பட்டிருந்த வேளையில
இடதுபுறத்தில் இருக்கிறவன் சொல்லுகிறான், நீ கிறிஸ்துவானால் உன்னையும் என்னையும் ரட்சிக்க வேண்டும் என்று சொல்லுகிறான். வலதுபுறத்தில் சொல்லும்போது சொல்லுகிறான், நீயும் நானும் செய்த குற்றத்துக்கு வேண்டி இந்த தண்டனை அனுபவித்து வருகிறோம், இவரோ ஒரு குற்றத்தையும் செய்யவில்லை என்று சொல்லி ஆமேன் பரிந்து பேசுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, சிலுவையில தொங்கிக் கொண்டது அருள்நாதர் இயேசு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஆமீன். வலதுபுறத்தில் இருக்கிறவனை பார்த்து, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதேசில் இருப்பாய். ஒரு விண்ணப்பத்தை பண்ணுகிறான், ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தை நினைத்தருளும் என்று சொல்லி மனம் வருந்தி கேட்கிறான். இந்த காலை வேளையில ஒருவேளை ரட்சிக்கப்படாதபடி, ஒருவேளை ஆமேன் இயேசுவை அறிந்து மறுதலிக்க கூடிய நிலைமையில உன் வாழ்க்கை போய்கொண்டிருக்கும் என்று சொன்னால், இன்றைக்கு அவரை பார்த்து கேள், ஆண்டவரே உடைய வருகையில நீ எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி கேள். நிச்சயமா இந்த வேளையில கூட உன்னை ஏற்றுக்கொள்ள அவர் வல்லமையுடையவராய் இருக்கிறார். வலதுபுறத்தில் இருக்கிறவனுக்கு ஒரு வார்த்தை வருகிறது, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதேசில் இருப்பாய். ஆமேன். ஒரே சிலுவை 2 வேலைகளை செய்கிறது. ஒருவன் நித்திய நரகத்துக்கு போகிறான், இன்னொருவன் பரதேசுக்கு போகிறான். அல்லேலூயா. ஒரே வருகை இருக்க போகிறது. 2 பேர் படுக்கையில படுத்திருப்பார்கள். ஒருவர் எடுத்துக் கொள்ளப்படுவார்கள், ஒருவர் கைவிடப்படுவார்கள். 2 பேர் திருகையை நெறித்துக் கொண்டிருப்பார்கள். ஒருவர் எடுத்துக் கொள்ளப்படுவார், ஒருவர் கைவிடப்படுவார். வாயில 2 பேர் இருப்பார்கள், ஒருவர் எடுத்துக் கொள்ளப்படுவார், ஒருவர் கைவிடப்படுவார். ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனமே, கர்த்தருடைய வருகை இருக்கிறது, ஒரே வருகை இருக்கிறது. இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் சொன்ன கர்த்தர் சீக்கிரமாய் வரப்போகிறார். அந்த வருகையில ஹல்லேலூயா உன் நிலைமை எப்படி இருக்கும்? எடுத்துக்கொள்ளப்படுவாயா, கைவிடப்படுவாயா? உனக்கு ஒரு தருணம் கொடுக்கப்படுகிறது. சிலுவையை பற்றி இருக்கிற உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது. ரட்சிக்கப்படுகிற ஜனத்துக்கோ அது தேவனுடைய பலனாய் இருக்கிறது. எனக்கு வாழ்க்கை ஒப்பு கொடுப்பாயா? ஆண்டவரே, ஆண்டவரே உம்முடைய வருகை ஒரே வருகை, நீர் சீக்கிரமாய் வரப்போகிறீரப்பா. உம்முடைய வருகையில எடுத்துக்கொள்ள எனக்கு நீர் உதவி செய்யும் என்று சொல்லி இந்த காலை வேளையில அவரை நோக்கி பார்ப்பாயா? உன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பாயா? இந்த காலை ஒப்பு கொடு. ஆண்டவரே, ஆண்டவர் நான் பாவிதன் ஆண்டவரே, நான் பாவிதன் ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லால் ஓடிவிட்டேன் ஆண்டவரே, உடைய சத்தம் கேட்க மறந்து விட்டேன் ஆண்டவரே. ரட்சிக்கப்பட்ட கூட்டத்தோடு இராதபடிக்கு ரட்சிக்கப்படாத கூட்டத்தோடு என் வாழ்க்கை ஆமென் நல்ல வெறுமையாய் இருக்கிறதப்பா. அப்படியே ஒப்பு கொடுப்பாயா? பிரைஸ் தி லார்ட். அல்லேலூயா. என்னை பொன் கைகளில் ஒப்புவித்தேன் என் இயேசுவே, வெறுமண்ணினால் ஆதாமை நீ உருவாக்கினீ உம் போலவே. ஆண்டவரே, என் நிலைமை நன்கு அறிந்துட்டப்பா. நான் வெறுமன் களிமண் என்பதை புரிந்து கொண்டேன். நீங்க ஒப்பு கொடுக்கிறப்பா. சிலுவையை பற்றி இருக்க உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு அது பைத்தியகாரமா தான் தோன்றும். ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனத்துக்கு அது பலனாய் மாறும். பலத்தை நம்பி வந்திருக்கிறேன். எல்லாரும் கண்களை மூடுவோம், ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த காலை வேளையில கண்ணீரோடு, வியாதியோடு, மரண படுக்கையில படுத்திருக்கிற ஒவ்வொரு நினைக்கிறோம் ஏசப்பா. கேன்சரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு கேன்சர் வியாதி விடுதலையை தாரும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா. தீராத நெஞ்சுவலி, தீராத வயிற்று வலி, தீராத தலைவலி, தீராத முட்டு வலி, தீராத மரண படுக்க கர்த்தர் மாற்றி போடும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். எல்லா கட்டுகள் ஒட்டைவதாக, எல்லா சாபங்கள் ஒட்டைவதாக, எல்லா அந்தகார வல்லமைகள் ஒட்டைவதாக, எல்லா சாத்தானுடைய கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால ஆமென் அகன்று போவதாக. அலைக்கழிக்கிற பொல்லாத சத்துருவே, இயேசுவின் நாமத்தினால கர்த்தை எட்டு என்று கட்டளை கொடுக்கிறேன். காலை வேளையில ஜனங்கள் விடுதலை அடைவார்களாக. அடுத்தது நான் என்ன செய்வது என்று கலங்கி நிற்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீர் சொல்லும் ஆண்டவரே, நான் உனக்காய் ஆவி செய்வேன், நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னோடு கூட வருவேன் என்று சொல்லி ஒவ்வொருவரையும் ஆறுதல் படுத்தும், சமாதானப்படுத்தும். இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில கர்த்தாவின் கூட பேசின தயவுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். நம்முடைய ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தானுடைய வழிநடத்தலும் பாதுகாப்பும் நம் அனைவரோடு இருப்பதாக.